மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய சிவபுராணம். புராணம் என்பதற்கு சரித்திரம் என்றும் மிகப் பழமையான என்றும் இரண்டு பொருள் உண்டு. மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம். சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பே திருவாசகம். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசகத்தை திருவாத ஊரர் சொல்ல சிவபெருமானே எழுதி கையொப்பமிட்டார் என்பதுதான் இதன் சிறப்பு அம்சம். இதை பொருள் உணர்ந்து ஓதினால் முந்தை வினைகள் நீங்க பெற்று மனக்கவலை நீங்கி ஆனந்தம் பெற்று மீண்டும் பிறவாநிலையை அடையலாம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சு நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம்மாவி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன்ன நேகன் இறைவன் நடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் நடிவல்க. பிறப்பருக்கும் பிஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார்புள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கு விக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் நடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் நடி போற்றி, சீரார் பெரும் துறைனம் தேவன் நடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ, சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைந்து, வெண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானின் பெருந்தி. பொல்லாவினையேன் புகழும் மாறும் ஒன்றறியேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், வல்லசுரராகி முனிவராய் தேவராய், செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தே நெம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா
விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகே மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் மளவிருவி இல்லாயனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள்வோ ஐந்துடையாய் நின்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தானில்லாத சிறியேக்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேக்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றருக்கு பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கேட பேராதார் உள்ளத்து பெரும் கருணை பேராரே ஆராமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆறுகிறாய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆண்ட எந்த பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாத்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
தோற்றச்சூடல் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே எம்மையா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ள சிவனடிக்கில் பல்லோரும் ஏற்ற பணிந்து பல்லோரும் ஏற்ற பணிந்து பல்லோரும் ஏற்ற பணிந்து